ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லா இடங்கள்லையுமே பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ்லேயே சொல்லிகிட்ருக்காங்க. எங்கள் வீட்லேயும் வந்து மார்னிங் ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் மழை பெய்யாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் தொடர்ந்து அப்படியே மெதுவாக மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேஃபாக வீட்டிலேயே இருங்க, வெளியில் எங்கேயும் போக வேண்டாம். வீட்டில் கொஞ்சம் பால் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நான் வந்து பன்னீர் ஆக்கிட்டு அதை பன்னீர் புர்ஜி பண்ணிட்டேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி பன்னீர் புர்ஜி செஞ்சுருந்தேன். சப்பாத்தி விதவிதமான ஷேப்பில் அண்டார்டிகா ஆப்ரிக்கா மாதிரியெல்லாம் வந்துருந்துச்சு. ரவுண்டாக கரெக்டாக பர்ஃபெக்ட் ஷேப்பு வரவே மாட்டேங்குது. ஸோ இட்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்ச டிசைனில் சப்பாத்தியெல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு இடையில மழை பெய்யறதையும் வந்து பார்த்துக்கிட்டே போயிட்டு குக் பண்ணிகிட்டு இருந்தேன். மார்னிங்கே குக்கிங் முடிச்சாச்சு. புடலங்காய் மிச்சம் அந்த காயெல்லாம் சேர்த்து போட்டு ஒரு கிரேவி மாதிரி வச்சுட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி. பாய்.